அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு செப்டம்பர் 11, 2023 தினமணியில் இருக்கிற முக்கியமான நியூஸஸ் என்னன்றது பார்ப்போம். திங்கட்கிழமை இன்னைக்கு ஹெட்லைன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஐநா பன்னாட்டு அமைப்புகளில் சீர்திருத்தம், G20 உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி வலியுறுத்தல்னு தெரிவிச்சிருக்காங்க. இன்று மகாகவி பாரதியின் 102வது லெஃப்ட் சைட் கார்னரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 102வது நினைவு தினம். அமெரிக்காவின் சிகாகோ நகரில் சுவாமி விவேகானந்தர் உரையாற்றிய நாள் 1893 ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் ஜிடிபியை மையமாக கொண்ட வளர்ச்சி கண்ணோட்டம் தற்போதைய சூழலுக்கு உகந்ததாக இல்லை. மக்களை மையப்படுத்திய வளர்ச்சி கண்ணோட்டத்தில் முக்கியத்துவம் அளிப்பதற்கான காலம் வந்துவிட்டது. அதை கருத்தில் கொண்டு இந்தியா பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. முக்கியமான தரவு தொழில்நுட்ப விவகாரங்கள் இந்தியா தொடர்ந்து பகிர்ந்து வருகிறது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டும். நீடித்த நிலையான வளர்ச்சியை உறுதி செய்வது விளிம்புநிலை மக்களின் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும்னு எக்ஸ் சமூக வலைதள பதிவில் பிரதமர் மோடி தெரிவிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இன்றைக்கான திருக்குறள் என்னன்றதை பார்ப்போம். எண்ணிய எண்ணியாக எய்துபார், எண்ணியர் திண்ணியர் ஆக பெறின். அதாவது எண்ணியவர் எண்ணியபடியே செயலாற்றுவதில் உறுதியுடையவராக இருக்க பெற்றால் அவர் எண்ணியவற்றை எண்ணியவரை அடைவார்னு வினைத்திற்பம்ன்ற அதிகாரத்தில் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அடுத்தது G20 தலைமை பொறுப்பு பிரேசிலிடம் ஒப்படைப்பு. தில்லி உச்சி மாநாடு நிறைவுன்னு தெரிவிச்சிருக்காங்க. மரக்கன்றுகள் நடப்பட்டு அதற்கு G20 தோட்டம்னு பேர் அதாவது எல்லா தலைவர்கள்ட்டையும் மரக்கன்றுகள் கொடுத்து அதை நடப்பட்டு G20 தோட்டம் உருவாக்கப்படுறதாகவும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் யூஎஸ் ஓப்பன் மகளிர் ஒற்றையர் பிரிவில் உள்ள சாம்பியன் பட்டம் வென்றிருக்காங்க கோகோ கெஃப். இவர் பெற்ற முதல் கிராண்ட் ஸ்லாம் பட்டம்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக RRR திரைப்பட குழுவிற்கு பிரேசில் அதிபர் லூலா பாராட்டு தெரிவிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இது கரண்ட் அஃபேரில் கேட்க வாய்ப்புகள் அதிகம். எந்த நாட்டு அதிபர் RRR திரைப்படத்தை G20 மாநாட்டில் புகழ்ந்து பேசினார் அப்படின்னு சொன்னால் பிரேசில் அதிபர் லூலா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆதித்யா விண்கலம் சுற்றுப்பாதை தொலைவு அதிகரிப்புன்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இன்றைக்கான நியூஸஸ் அவ்வளோதான். இதில் ஹேண்ட் ரிட்டன் PDF கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுக்குறேன். வேணுவரவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஷார்ட் வெர்ஷன் 1 மினிட் கரண்ட் அஃபேர் நம்ம சேனல் இருக்குது. வேணுவரவங்க அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எல்லோரும் தொடர்ந்து கொடுத்துட்டு ஆதரவுக்கு ரொம்ப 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 நன்றி. ஸோ மேலே இன்னொரு நியூஸில் சந்திப்போம். தேங்க்யூ.